தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இன்று நாம் தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட இறைவார்த்தை யாக்கோபு 1வது அதிகாரம் 5வது வசனம். உங்களிடையே குறைவான ஞானம் கொண்டிருப்போர் கடவுளிடத்தில் கேட்கட்டும், அப்பொழுது அவரும் ஞானத்தை கொடுப்பார். அவர் முகம் கோணாமல் தாராளமாய் எல்லாருக்கும் கொடுப்பார். இது ஆண்டவரின் நல்வாக்கு. இயேசுவுக்கே நன்றி. இன்று நம்மோடு ஆண்டவர் பேசுகிறது என்னென்னா, நிறைய முதியவர்கள் நம்மை பார்த்து சொல்லுவதில்லை, என்ன ஞானம் இல்லாமல் செஞ்சிட்டிங்களே அப்படின்னு சொல்லும்போது நமக்கு உள்ளத்தில் ஒரு வருத்தம் வரும். நம் வேலை செய்கின்ற இடத்துல ஞானம் இல்லாமல் பேசும் பொழுது, என்ன இப்படி பேசுகிறீங்களே, உங்களுடைய கேள்வி ஞானம் இல்லாமல் இருக்கிறதுன்னு சொல்லும்போது உள்ளத்திலே வருத்தம் வரும். ஒரு வேலைகளை செய்யும் பொழுது அதுக்கு தேவையான அளவு, நமக்கு போதுமான அளவு அந்த புரிதல் இல்லைன்னா நமக்கு மன வருத்தம் வரும். இப்படிப்பட்ட மன வருத்தம் உள்ள நம்மளை ஆண்டவர் சொல்கிறாரு, குறைவாக இருந்துச்சுன்னா என்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு கொடுப்பேன் அப்படிங்கிறாரு. அது ஆண்டவர் சொல்லுது என்னென்னா, முகம் கோணாமல் கொடுப்பார். இப்போ யாரையாவது நம்ம கேட்கும் பொழுது அவங்க சொல்லுவாங்க மீன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் கடவுள் அப்படி நம்மள்கிட்ட சொல்கிறதில்ல. முகம் கோணாமல் நமக்கு அவர் ஞானத்தை கொடுக்கிறார். நமக்கு தேவையான ஞானம் இன்று அவர் கொடுப்பது உறுதி. அப்போ ஞானத்தை பற்றி பைபிளில் இன்னொரு இடத்துல கூட ஆண்டவர் சொல்கிறார். நீதிமொழிகள் 1வது அதிகாரம் 7வது வசனத்தில் ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே ஞானத்தின் தொடக்கம். அப்போ இந்த கடவுள்கிட்ட நம்ம அச்சம், கடவுள் தெய்வ பயம், அந்த தெய்வ பயத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்க வேண்டும்படியாக கேட்டால் போதும். இந்த நேரத்தில் மற்ற எல்லாவற்றையும் நாம் சிந்திக்காதபடி இன்றைக்கி எது எல்லாம் நம்ம குறையாக இருக்கிறோமோ அதெல்லாம் நிறைவாக மாற்றக்கூடிய வல்லமை இயேசு கிறிஸ்துவுக்கு உண்டு என நம்பிக்கை கொண்டு நாம் ஆண்டவருடைய ஞானத்தை கேட்போம். இந்த நேரத்தில் அவர் நிச்சயமாக நமக்கு ஞானத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நம்பிக்கையோடு கேட்கும் பொழுது அவர் நமக்கு ஞானத்தை கொடுக்கிறார். நம்முடைய வேலை ஸ்தலங்களில் எப்படி நம் வேலை செய்ய வேண்டும் என்ற ஞானத்தை கொடுப்பார். எப்படி கடவுளோடு இருக்க வேண்டும் என்ற ஞானத்தை கொடுப்பார். நம்முடைய நண்பர்களோடு சேரும் பொழுது எப்படி தீமையை விலக்கி நன்மையானதை எடுத்துக்கொண்டு நம்முடைய கடவுளுடைய அன்பை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஞானத்தை கொடுப்பார். நம் குடும்பத்தோடு இருக்கும் பொழுது, குழந்தைகளோடு இருக்கும் பொழுது, மனைவியோடு இருக்கும் பொழுது எப்படி அவர்களை வழிநடத்த வேண்டும் என்ற ஞானத்தை கடவுள் கொடுப்பார். எல்லாம் நம்முடைய தெய்வ பயமே. அவர்கிட்ட நம்ம பயந்து இருக்கும் பொழுது, ஐயோ ஆண்டவர் பார்க்குறாரு என்று சொல்லி ஒவ்வொரு காரியங்களை நாம் செய்யும் பொழுது ஆண்டவர் நமக்கு ஞானத்தை கொடுக்கிறார். இந்த ஞானத்தினாலே தான் நாம் உலகத்திலே நாம் கடவுளோடு இணைந்து விண்ணுலக வாழ்க்கைக்கு பயணிக்கிற ஒரு தருணத்தை கொடுத்தருளும். அதனால் இன்று நாம் ஜெபிக்க வேண்டிய காரியம், ஆண்டவரே எனக்கு ஞானத்தை கொடுங்க. இந்த காலை நேரத்திலே ஞானத்தை கொடுங்க, மதிய நேரத்தில், இரவு நேரத்தில் ஞானத்தை கொடுங்க. என்ன செய்யணும், எப்படி சொல்லணும் சொல்லி என்ன சொல்லணும். உண்ணும் உணவு கூட எங்கள் உடலுக்கு ஏற்றதுபடி நாங்கள் எடுத்துக்கொள்ள எங்களுக்கு ஞானத்தை கொடுங்க. எங்களுடைய ஆன்மாவுக்கு தேவையான இறை வார்த்தையை படித்து தியானிக்க எங்களுக்கு ஞானத்தை கொடுங்க. எங்கள் உள்ளத்தை பக்குவப்படுத்தி வைத்துக்கொள்ள எங்களுக்கு ஞானத்தை கொடுத்துங்க. எங்கள் உடலை சீராக வைத்துக்கொள்ள எதை உண்ண வேண்டும், எப்படி நாங்கள் இருக்க வேண்டும் என்ற ஞானத்தை கொடுத்துடலங்க என்று ஆண்டவர்கிட்ட ஜெபிப்போம். இயேசு ஆண்டவர் நமக்கு ஞானத்தை கொடுப்பது இன்று உறுதி. அதை நாம் விசுவசித்து நாம் இந்த நேரத்தில் சின்ன ஜெபத்திற்காக கடந்து செல்வோம். அன்பு ஆண்டவரே, இந்த நேரத்தில் நாங்களும் இடத்துல கேட்பது யாக்கோபு 1:5 படி, ஆண்டவரே எங்களுக்கு ஞானத்தை கொடுத்தருளும். முகம் கோணாமல் கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நாங்கள் உம்மிடம் பயந்து இந்த உலகத்தில் இருக்கிற சாத்தானை விட்டுவிட்டு, இயேசுவே உலக காரியங்களில் உமக்கு விருப்பமில்லாத காரியங்களை விட்டுவிட்டு உமக்கு விருப்பமான காரியங்களை செய்ய, எங்கள் வேலை ஸ்தலங்களிலே செய்ய, எங்கள் குடும்பத்தில், எங்கள் வீட்டிலே செய்ய, மற்ற பிற பணியிடங்களிலே செய்ய எங்களுக்கு உதவி செய்தல்லுங்க.
ஆன்மீக வாழ்க்கையில் இந்த தவக்காலத்தை தொடங்கின நாங்கள் ஞானத்தோடு செயல்பட எங்களை வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தினாலே அனைத்து புனிதர்கள் இரத்த சாட்சிகளின் வழியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியாயே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. ஆமேன்.